பேரலை நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடி பொய்யே சொல்ல மாட்டாரு அப்படின்னும் அவருடைய வார்த்தைகள் திண்டுக்கல் பூட்டை விட பலமானது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம். மோடியா அவர் வாய் தோறது எல்லாமே பொய் தானே. அவர் பேசுறது எதுவுமே உண்மை கிடையாது. அவர் பேசுறது எல்லாமே பொய் தான். பொய்யை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாரு. பொய்யா சொல்ல மாட்டாரம்மா. அவருக்கு பொய்யும் பேச தெரியும், உண்மையை பேச தெரியும், ரெண்டுமே தெரியும் அவருக்கு. கில்லாடி அவரு உலக மகாஜத்தன். சாதிக்கிறதுக்கு பொய் பேசி சாதிப்பாரு. பயங்கரமா பொய் சொல்லுவார். சும்மா சொல்ல வேண்டியதான். நான் ஹரிச்சந்திரன் பொய் பேச மாட்டேன், நானே சொல்லிக்க வேண்டியது தான். எந்த இது வந்தாலும் அவர் பொய் சொல்றதா அவர் வேலையே. அதான் உண்மை. நம்பவே முடியாது அவர் வார்த்தைலாம். தமிழ்நாட்டில் யார் நம்புறாங்க? அவர் ஊர்ல குஜராத்தில் நம்பலாம், மற்ற ஊர்ல நம்பலாம். தமிழ்நாட்டில் யார் நம்புறாங்க? இனிமேல் நம்பவே மாட்டாங்க. அவர் தான் அவர் பேசுறது உண்மைதான். அது நம்ம தான் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். என்ன சொல்லிட்டு சிரிக்கிறீங்களே? ஏன் பின்ன இந்தியாவை மாத்திரன்னாரு, இந்தியா தான் மாத்திட்டாரு. அதுதான் பாரத்னு மாத்திட்டாரு. இந்தியாவே பாரத்னு மாத்திட்டாரு. வேற என்ன வேணும் இதுக்கு மேல? அண்ணாமலை சொல்றது எல்லாமே பொய் தான். அவர் இன்ன வரைக்கும் எதுவும் உண்மையை சொல்லிக்கிறாரு. இப்போ இடையில ஒரு பேட்டியில சொன்னாரு, திமுக இந்த 1000 ரூபாய் பணம் போடல, அதை போட சொல்றேன்னு அண்ணாமலை உண்ணாவிரதம் ஸ்டேக் பண்ண போற இதை சொன்னாரு. மோடி இப்போ இந்த 5 லட்ச ரூபாய் 6 லட்ச ரூபாய் இதை போடுறேன்னாருல, 15 லட்சமா? அந்த 15 லட்சத்தை போட சொல்லுங்க. ஸ்டாலின் போட்டதை நாங்கள் வாங்கிட்டோம், எல்லாரும் வாங்கிட்டோம். நான் வாங்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது என்னன்னா, அண்ணாமலை கிட்ட மோடி இந்த 15 லட்சத்தை அவரை போட சொல்லுங்க. இப்ப அண்ணாமலை பண்ண போற ஸ்டைக்கு ஸ்டாலின் கிடையாது, மோடிக்கு ஸ்டைக் பண்ணிட்டு இருக்காரு. பொய்ய பேசல, உண்மையை தான் பேசிட்டு இருக்காரு. அதான் 5000 கொடுக்குற எல்லாத்துக்கும் 5 லட்சம் போடணும், ஒருத்தருக்கும் போடல. அதெல்லாம் பொய் தானே. ஒரு அதான் 15 லட்சம் தரேன்னு சொன்னார். அதில் பொய் தானே. அது கேஸ் சிலிண்டரில் விலை குறைப்ப கேஸ் சிலிண்டர் விலை வச்சிருக்காரு. இப்போ மட்டும் 200 ரூபா இறச்சிருக்காரு. நீ அடுத்து வந்தாருன்னா எவ்வளோ ஏற்று வர கொண்டு வரணும்னு தெரியாது. இதே போய் சாதாரணமாக தெரியுமா 5 லட்ச ரூபா எலும்பு கருப்பணத்தெல்லாம் கொண்டு வரேன்னாரு. கருப்பணத்தையும் பிடிச்ச மாதிரி இல்லை. மேற்கொண்டு இருக்கிற பணத்தை தான் அந்த அம்பானி இல்லை அதானிக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அது LIC பணத்தை கொண்டு அவனுக்கு கொடுக்குறாருன்னா அது என்ன கருத்தில் கொடுக்காருன்னு தெரியல. அவங்க ஆக மொத்தம் என்ன நோக்கம்னா அவர் குஜராத்திகளை மட்டும் டெவலப் பண்ண ஆசைப்படுறாரு. டோட்டல் இந்தியாவை டெவலப் பண்ண மாதிரி ஐடியாவில் இல்லை அவர். அவர் பொய்யை மட்டும்தான் பேசுவார், மற்றதெல்லாம் பேசவே மாட்டார். சரி, ஏன் காவிரி நீர் அப்படின்னு வச்சுக்க உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் அது பெற்று தர வேண்டியதுன்னா ஏன் பெற்று தரல? அப்போ அங்கேயே அவர் பொய்யாயிட்டார்ல. 15 லட்சம் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு போடவே இல்லை மோடி. இப்போ கருப்பு பணம்னு ஒன்று சொன்னாங்க. என்னைக்காவது கொண்டாந்து இங்கே யார்ட்டையாவது காட்டியிருக்காங்களா? அதெல்லாம் காட்டலாம் மாட்டார். அவர் அம்பானிங்க அதானிக்கும் தான் சொந்தக்காரரை தவிர இங்கெல்லாம் யாருக்கும்லாம் இருக்க மாட்டார். அவரோட வார்த்தைகள் எல்லாம் திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானதான். அப்படியா? திண்டுக்கல் பூட்டு உடைக்க முடியாது. அதுமாரி ஒரு வார்த்தையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தையா. சின்ன குழந்தைய விட்டாலும் உடச்சிடும். அது அவர் அரசியல் அப்படி. ஆட்சிக்கு அது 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 அராஜகமாக தான் இருக்கும். அராஜகம்னா அது அவங்களுடைய செலவாதிகாரமாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல நாட்டை வித்துட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பொய், ஏகப்பட்ட பொய் இருக்கு. ஒரு ஸ்டேட்டா வித்துக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு ஒரு துண்டா நின்றுகிட்டு இருக்கு. அதை எப்போ விற்க போறாருன்னு தெரியல. அடுத்த ஆட்சிக்கு அவர் வந்துட்டாருன்னா தமிழ்நாடை வித்துருவாரு.